Hi friends, so இன்னைக்கான வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க பார்த்தீங்கன்னா இந்த ஹம்மிங். சோ இந்த ஹம்மிங் ப்ராப்ளம் வரதுக்கான காரணங்கள் என்னென்ன, சோ அதை எப்படிலாம் சரி பண்ணலாம் அப்படின பத்தி தான் இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். சோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த காமனா வர ஹம்மிங்கை பத்தி தான் நான் சொல்லுவேன். சோ ரொம்ப இன் டெப்தா இருக்க ஹம்மிங் எல்லாம் பாத்தீங்கன்னா நான் லாஸ்டா சொல்றேன் அது எதனால வருதுன்னு சொல்லிட்டு. இப்போ நான் முதல்ல பாத்தீங்கன்னா இந்த காமனா வர ஹம்மிங் சோ அதெல்லாம் எப்படிலாம் வருது அதுக்கான காரணங்கள் என்னென்ன அப்படி நான் சொல்லிறேன். சோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த எர்த்திங் கனெக்ஷன்ஸ் ஸோ இந்த எர்த்திங் ப்ராப்பராக இல்லாட்டி கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஹம்மிங் வரும். ஸோ அந்த எர்த்திங் ப்ராப்பராக இருக்கா இல்லையான்றதை பார்த்தீங்கன்னா ஹவு டு செக் எர்த்திங்னு சொல்லி போட்டிங்கனாலே எப்படி வந்து ஒரு எர்த்து வந்து வருதா வரலையான்னு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்களே ஒரு எர்த்திங்கை போட்டுக்கோங்க. இப்போ ஆம்பிளிஃபையர் வந்து வைக்கிறீங்க, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எர்த்திங் கரெக்டாக இல்லை. ஸோ இது மொதல் எப்படி கண்டுபிடிக்கலாம், எர்த்து ப்ராப்ளம் தான் சொல்லிட்டு எப்படி கண்டுபிடிக்கலாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மைல்டாக நாய்ஸ் வரும். ஸோ அந்த நாய்ஸ் எங்கேருந்து வருதுன்னே தெரியாது. ஆனால் நீங்கள் அந்த ஆம்பிளிஃபையர் தொட்டிங்க அப்படின்னா அந்த நாய்ஸ் இருக்காது. ஸோ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுன்னு நினைக்கிறேன். ஸோ மைல்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நாய்ஸ்ன்னு சொல்லிட்டு வரும், அது எங்கேருந்து வருதுன்னே தெரியாது. ஆனால் எல்லா பவர் சப்ளை எல்லா கனெக்ஷன்ஸு க்ரௌண்ட் எல்லாம் கரெக்டாக கொடுத்துருப்பீங்க. ஆனால் என்னடா அந்த மைல்டாக வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த ஆம்பிளிஃபையரை தொட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு அந்த ஹம்மிங் கம்மியாகிடும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாமே பார்த்தீங்கன்னா எர்த்திங் ப்ராப்ளம். ஸோ இந்த எர்த்திங் ப்ராப்ளத்தை வந்து நீங்கள் எப்படி சரி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து ஒரு அடிக்கு குழியை தோண்டி அதில் உப்பு கறிக்கட்டை இதெல்லாம் போட்டு ஒரு ராடை ஊண்டி ஒரு எர்த்திங்கை வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ எர்த்திங் உங்களுக்கு எப்படி கிரியேட் பண்ணணும்னு தெரியலாட்டி ஹவு டு கிரியேட் எர்த்திங்னு கூட போடுங்க, வரும் நிறைய வீடியோ பார்த்து ஒரு ராடு அடித்து எர்த்து கிரியேட் பண்ணிக்கோங்க. அந்த ராட்லேருந்து வயர் எட்டு வந்து டைரெக்டாக இங்கே உங்களோட ஆம்பிளிஃபையரில் ஏதாவது ஒரு போர்டில் சுற்றி வச்சு டைட் பண்ணி வச்சுருங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ஒரு எர்த்திங் கிடச்சிடும். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா எர்த்திங்னால் வரக்கூடிய நாய்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு மெயினாக தெரிய வேண்டியது எர்த்திங்னால் கிரியேட் பண்ணுற நாய்ஸாக இல்லையான்னு நீங்கள் முதல் கண்டுபிடிச்சிக்கணும். தொட்டால் ஹம்மிங் குறையும், இல்லாட்டி ஹம்மிங் வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து எர்த்திங்னால் வரக்கூடிய நாய்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் எர்த்திங்லாம் கரெக்டாக இருக்குது. ஸோ மேக்ஸிமம் ஆம்பிளிஃபையர் நீங்கள் யூஸ் பண்ணுறப்பே பார்த்தீங்கன்னா 3 பின் யூஸ் பண்ணுங்கள், 2 பின் வந்து யூஸ் பண்ணாதீங்க. அது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா 3 பின் யூஸ் பண்ணால் தான் எர்த்திங்க்கான ஒரு ஹோலுக்கு வயர் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்கள் வீட்டில் எர்த்திங்க்கான ஹோல் இருக்கும், அந்த எர்த்திங்கிலேருந்து எர்த்திங்கே டேரெக்டாக வந்துடும், எர்த்திங்கை நீங்கள் கரெக்டாக கொடுத்துக்கலாம். 2 பின் யூஸ் பண்ணிங்கன்னா எர்த்திங் வராது. ஸோ அதனாலையும் பார்த்தீங்கன்னா எர்த்திங்க்கான நாய்ஸ் வர வாய்ப்பு நிறையாவே இருக்குது. ஸோ எர்த்திங் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எர்த்திங்னால் கரெக்டான ப்ராப்பர் எர்த்திங் இல்லாதனால வரக்கூடிய நாய்ஸஸ் இதெல்லாம் நான் இப்போ இவ்வளோ நேரம் சொன்னது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா க்ரௌண்ட் கனெக்ஷன்ஸ்க்கான நாய்ஸ். ஸோ இந்த க்ரௌண்ட் கனெக்ஷன்ஸ்க்கான நாய்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மருக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. இதெல்லாம் 230 வோல்ட் ஏசிக்கு வரக்கூடிய அந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு முன்னாடி. இப்போ டிரான்ஸ்ஃபார்மருக்கு அப்புறம் நமக்கு வந்து டிரான்ஸ்ஃபார்மர் வந்து 24 வோல்ட்டோ 12 வோல்ட்டோ வந்த பின்னாடி நடக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ் இதெல்லாம். ஸோ இந்த க்ரௌண்டுக்கான கனெக்ஷன்ஸ் கரெக்டாக இல்லை. இப்போ 12012 எடுத்துட்டீங்க, ஸோ அதையும் டிசியாக கன்வெர்ட் பண்ணிட்டீங்க 12012ன்னு சொல்லிட்டு, இல்லாட்டி 24024ன்னு கன்வெர்ட் பண்ணிட்டீங்க. ஸோ அந்த க்ரௌண்ட் எல்லாமே எல்லா போர்டுக்கும் கரெக்டாக போகணும், பாடிக்கும் கரெக்டாக போகணும். ஸோ பாடியிலையும் உங்களுக்கு க்ரௌண்டு கனெக்ஷன்ஸ் இருக்கணும், எல்லா போர்டுலையுமே க்ரௌண்டு கனெக்ஷன்ஸ் இருக்கணும், இது கம்பல்சரி இருக்கணும். ஸோ பாடியில் வந்து என்னென்ன கனெக்ட் ஆகிருக்குன்னா எர்த்திங்கும் கனெக்ட் ஆகிருக்கணும், டிரான்ஸ்ஃபார்மரை தாண்டி வரப்போ பார்த்தீங்கன்னா டிசியில் இருக்க க்ரௌண்டும் கண்டிப்பாக பாடியில் கனெக்ட் ஆகிருக்கணும். ஸோ இந்த க்ரௌண்டும் கனெக்ட் ஆகிருக்கணும், எர்த்திங்கும் கனெக்ட் ஆகிருக்கணும். ஸோ இப்படி கனெக்ட் ஆகிருந்தால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா க்ரௌண்டுக்கான நாய்ஸஸ் வந்து வராது. புரியுதுங்களா? ஸோ க்ரௌண்டுக்கான நாய்ஸஸ் வரக்கூடாதுன்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி கனெக்ஷன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பாடியில் வந்து க்ரௌண்டு கொடுத்துட்டு எப்படி நீங்கள் செக் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா மல்டிமீட்டரில் வோல்டேஜில் வச்சுக்கோங்க, பாடியில் வந்து ஒரு பின் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு எல்லா போர்ட்லேயும் இருக்கிற பவர் சப்ளை வச்சு பாருங்கள் பவர் சப்ளை கரெக்டாக வருதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி பார்த்தீங்கனாலே எல்லா பக்கமும் க்ரௌண்டு கரெக்டாக போகுதான்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஓரளவு நாய்ஸு கம்மியாயிடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா க்ரௌண்டு கனெக்ஷன்ஸ்க்கான நாய்ஸ். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐசி இன்புட். ஸோ ஐசி இன்புட் வோல்டேஜ்னு பிரிச்சுக்கலாம். ஸோ இந்த ஐசி இன்புட் வோல்டேஜ் அப்படின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் யூஸ் பண்ணுற ஐசி, ஸோ எந்த ஐசி வேணால் இருக்கலாம், ஆம்பிளிஃபையர் ஐசி எஸ்டிகேவாக இருக்கலாம், மாஸ்ஃபெட்டாக இருக்கலாம், 4440 இருக்கலாம், சிடி நம்ம வருமே அது என்ன தெரியல சீரீஸ் மறந்துட்டேன். ஸோ எஃப்எம்முக்கு போடுவாங்களே இந்த சின்ன ஐசி, ஸோ அந்த சீரீஸாக இருக்கலாம். ஸோ எக்கச்சக்க ஐசிஸ் இருக்குது. ஸோ அந்த ஐசிஸோட டேட்டா ஷீட்டை கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் ரெஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. அது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா இப்போ வந்துட்டு நம்ம யூஸ் பண்ண போகிறது வந்து எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா 2030 ஐசி வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த 2030 ஐசிக்கான ஒரு டேட்டா ஷீட்டை வந்து நான் ரெஃபர் பண்ணுறேன். அந்த டேட்டா ஷீட்டில் நான் இதெல்லாமே வந்துட்டு ஒரு 19 ரூபான்னு சொல்கிறேன், நான் ரெஃபர்லாம் பண்ணிவிட்டு நான் சும்மா சொல்கிறேன், இப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுன்றதுக்காக சொல்கிறேன். 2030 ஐசி வந்து 30 வோல்ட்டுக்கு மேலே போகக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அதை ரெஃபர் பண்ணாதான் தெரியும். ஸோ 2030 ஐசிக்கு வந்து எவ்வளோ வோல்ட்டுன்னு தெரில, நான் சும்மா சொல்கிறேன்.
ஓகேங்களா. ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்கிறேன். 20-30க்கு வந்து 30 வோல்ட்டுக்கு மேலே போகக்கூடாது, இல்லாட்டி 33 வோல்ட்டுக்கு மேலே கொடுக்கக்கூடாதுன்னு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கம்பல்சரி பார்த்தீங்கன்னா 33 வோல்ட்டுக்கோ 30 வோல்ட்டுக்கோ மேலே கொடுக்கக்கூடாது. அவங்க எவ்வளோ வோல்ட் அந்த டேட்டா ஷீட்டில் கொடுத்துருக்காங்களோ அந்த வோல்டேஜ்க்கு மேலே மேக்ஸிமம் வோல்டேஜ்னு அவனே கொடுத்துருப்பான். ஸோ அந்த வோல்டேஜ்க்கு மேலே நீங்கள் கொடுக்கக்கூடாது. அது எந்த ஐசியாக இருந்தாலும் சரி, 4440 ஆகட்டும், 2030 ஆகட்டும், 2050 ஆகட்டும், இல்லாட்டி நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த ஐசியாக இருந்தாலும் அந்த டேட்டா ஷீட்டில் மேக்ஸிமம் வோல்டேஜ்னு சொல்லி ஒரு லெவல் கொடுத்துருப்பான். அந்த லெவலுக்கு மேலே நீங்கள் போகாதீங்க. ஸோ டேட்டா ஷீட்னு நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த ஐசி நேம் அடிச்சுட்டு டேட்டா ஷீட்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிடிஎஃப் வரும். அந்த பிடிஎஃப்குள்ளே போய் மேக்ஸிமம் வோல்டேஜ் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் போட்டிருப்பான். எவ்வளோ வோல்டேஜ் மேலே கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ வோல்டேஜ் மேலே நீங்கள் கொடுக்க தேவையில்லை. ஸோ ஃபஸ்ட்டு ஒன், அதுக்கு மேலே கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நாய்ஸ் வரும். இப்போ இது எந்த இடத்துல வந்து ஃபால்ஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த இடத்துல வந்து தப்பாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம யூஸ் பண்ணுற டிரான்ஸ்ஃபார்மர் 24/24 வச்சுக்குவோம். ஸோ நம்ம கெப்பாசிட்டர்ஸை தாண்டி வரப்போ பார்த்தீங்கன்னா அது பூஸ்ட் ஆகி தான் வரும் கம்பல்சரி. ஸோ அது வந்து ஒரு 33 வோல்ட்டுக்கு மேலே போகக்கூடாது அப்படின்னா அது 33க்கு கீழே இருந்தாலும் ஒன்றும் தெரியாது. ஒருவேளை 33 வோல்டேஜ்க்கு மேலே வருது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கெப்பாசிட்டர் நீங்கள் என்ன தான் வந்து என்ன சொல்கிறது 50 வோல்ட் போட்டிருப்பீங்க, அங்கிட்டு 50 வோல்ட் போட்டிருப்பீங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வோல்டேஜ் குறைச்சிங்கன்னா அது கரெக்டாக இருக்காது. ஸோ எப்படி வந்து ஒரு கெப்பாசிட்டர் சூஸ் பண்ணணும்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்போம். எந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு எந்த கெப்பாசிட்டர் சூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி வச்சு பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு அந்த வோல்டேஜ் தான் கான்ஸ்டண்ட்டாக வரும். அப்படின்றப்ப நீங்கள் வந்து டிரான்ஸ்ஃபார்மரே மாற்றுற மாதிரி இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐசியை இல்லாட்டி மாற்றுற மாதிரி இருக்கும். ஸோ உங்கள் கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எவ்வளோ பவர் சப்ளை கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஐசியை போடுங்க. அப்படி இல்லாட்டி ஐசிக்கு ஏற்ற மாதிரி பவர் சப்ளை கொடுங்க. ஸோ இந்த 2 கண்டிஷன்ஸ் தான். ஒன்று நீங்கள் ஐசிக்கு ஏற்ற மாதிரி பவர் சப்ளையை கட் பண்ணணும், இல்லாட்டி பவர் சப்ளைக்கு ஏற்ற மாதிரி ஐசியை போடணும். ஸோ இந்த 2 கண்டிஷனில் ஏதாவது ஒன்று கரெக்டாக இருக்கணும். இந்த ரெண்டுமே வந்து தப்பாக இருக்குது. நான் பவர் சப்ளை ஹையாக வச்சுட்டு ஐசியை சின்னதாக போட்டாலோ இல்லாட்டி ஐசியை பெருசாக வச்சுட்டு பவர் சப்ளை கம்மியாக கொடுத்தாலோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுமே வந்து பேலன்ஸாகவே இருக்காது. ஸோ இது வந்து நீங்கள் கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ எந்த ஐசி யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஐசிக்கு ஏற்ற மாதிரி பவர் சப்ளையை முதல்ல கிரியேட் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி பவர் சப்ளை எவ்வளோ வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஐசியை வாங்கி போடுங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் பேலன்ஸ் பண்ண முடியும். ஓகேங்களா. ஸோ இந்த டேட்டா ஷீட் மேட்ரிக்கே வருவோம். ஸோ இந்த டேட்டா ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஐசி யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஐசிக்கு ஏற்ற மாதிரி டேட்டா ஷீட் இருக்கும். அந்த டேட்டா ஷீட்டை கொஞ்சம் ரெஃபரன்ஸ் பண்ணி அந்த டேட்டா ஷீட்டில் மேக்ஸிமம் வோல்டேஜ் எவ்வளோ இருக்கும் அதுக்கு உள்ளே கொடுத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு இந்த நாய்ஸ் வந்து கம்மியாகும். ஸோ மூணாவது பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் ஐசியை மட்டும் பற்றி சொல்ல போகிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா 4440. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த 4440 ஐசியில் நிறைய ஹம்மிங் ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த 4440 ஐசியை வச்சு இப்போ வந்துட்டு நிறையா ஆம்பிளிஃபையர் வந்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா. ஸோ அவங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 4440 ஐசி வச்சு பண்ணுறீங்க அப்படின்னா ரைட் சேனல் லெஃப்ட் சேனல் மட்டும் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் பக்கர் நோட்டு யூஸ் பண்ணிடுங்க. தாராளமாக பக்கர் நோட்டு யூஸ் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த எர்த்திங் இந்த கிரவுண்டெல்லாம் கொடுத்த பின்னாடியும் நாய்ஸ் வந்தால் நான் சொல்கிறது என்னென்னா உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். எர்த்திங்கும் ப்ராப்பராக இருக்குது, கிரவுண்டும் ப்ராப்பராக இருக்குது, ஆனாலும் எனக்கு நாய்ஸ் வருது அப்படின்னா நீங்கள் பேசாட்டி பக்கர் நோட்டு போயிருங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா 3 ஆம்ப் வரைய தாராளமாக வந்து அவுட்புட் கொடுக்கும். மினிமம் மேக்ஸிமம் 5 ஆம்ப் 10 ஆம்புக்கான பக்கர் நோட்டெலாம் இருக்குது. உங்களுக்கு வந்து எத்தனை ஐசி யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஆம்பியர் கூட்டிகிட்டே போகும். ஸோ நீங்கள் 2 ஐசி தான் யூஸ் பண்ணுறீங்க, நம்ம 4440 2 ஐசி வச்சு பேஸ்ட் இப்பெல்லாம் சேர்த்து வரும்ல. ஸோ அந்த மாதிரி போர்டு தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் 3 ஆம்ப் பக்கர் நோட்டரே வச்சு 12 வோல்ட் கரெக்டாக வச்சு கொடுத்தாலே போதும். அவ்வளோ அருமையாக இருக்குது. இது வந்து நான் பண்ணி பார்த்ததுலேருந்து சொல்லக்கூடிய ஒரு ரிசல்ட்னு வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ இந்த ஹம்மிங்க்கான ஒரு புரிதலும் இந்த ஹம்மிங் வந்து எப்படி வருதுன்னு அதை எப்படிலாம் ஓரளவு மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங் வீடியோ.